இது 1 கிலோ சிக்கன் குழம்பு வைக்க போகிறேன். சிக்கன் குழம்பு வைக்க போகிறேன். இது 1 கிலோ. இதை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு காட்டுறோம். சிக்கன் வேக போகிறதுக்காக எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சம் சோம்பு போடுறேன். சோம்பு போட்டு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் குழம்புலாம் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் பட்டை லவங்கம்லாம் போட்டு தாளித்து கொட்டுவேன். சோம்பு போட்டிருக்கேன். அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுருக்கேன். இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். உரலில் தட்டி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது போடல. குழம்புக்கு வந்து விழுது போடக்கூடாது. பூண்டு போட்டுருக்கேன். இஞ்சி பூண்டு சோம்பு கருவேப்பிலை ஒரு வதக்கு வதக்கிட்டேன். சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன். அதையும் அதோட போட்டுருக்கேன். அளவில் வெங்காயம் ஒரு 100 கிராமுக்கு மேலே தட்டி வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு கொஞ்சம் பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம். அப்புறம் குழம்பு நிறைய பேருக்கு வேணும். அதனால பெரிய வெங்காயமும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம இப்போ சிக்கன் போட்டுக்கலாம். நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். இந்த தண்ணியை புழிஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் வச்சுக்கலாம். சிக்கன் இதில் ஒன்றும் போட வேணாம். கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். இப்போ நம்ம மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் மூடி வச்சு 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ திறந்துட்டு பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இந்த தண்ணியோட நம்ம அரிசி களைஞ்சி வச்ச தண்ணியை தான் ஊற்றி வேக வைக்க போகிறோம். அரிசி களைஞ்ச தண்ணி இது. இப்போ இதுக்கு தேவையான தக்காளி போட்டுக்கலாம். இப்போ போடுவோம் தக்காளி. இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம இதை தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு எனக்கு ஒரு மத்தியானத்துக்கு நைட்டுக்கு ஊற்றணும். நைட்டு தோசைக்கும் வைப்பேன், அதனால் குழம்பு கொஞ்சம் கூட தான் வைப்பேன். கொஞ்சம் இது வேகட்டும். சிக்கன் ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும். அதுக்கப்புறம் இதுக்கு போட வேண்டியதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வைப்போம். நாங்கள் குழம்புக்கு மிளகாய் தனியாக வறுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம மிக்சியில் போட்டு அடித்து பொடியாக ஆக்கிட்டு இதை தான் நான் குழம்பு வைக்க போகிறேன். ஒரு 10 மிளகா, இந்த 1 கிலோ சிக்கனுக்கு அந்த குழம்புக்கு 10 மிளகாய் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு ஒரு டம்ளர், சின்ன டம்ளர், 1 டம்ளர் தனியாக போட்டிருக்கேன். நான் தேங்காய் போடுவேன், அதனால் தேங்காய் வதக்கி வச்சுருக்கேன். தேங்காயில் மிளகு, ஜீரகம், சோம்பு, கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை போட்டு வதக்கி வச்சுருக்கேன். ஒரு தேங்காய் இது, ஆனால் ஒரு தேங்காய் நிறையா, 1 கிலோ சிக்கனுக்கு ஒரு தேங்காய் ஊற்றி தான் குழம்பு வைக்கணும். குழம்பு வச்சா தான் எங்களுக்கு இப்போ சரியாக இருக்கும். நீங்கள் வேணால் குறைச்சி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு தேங்காய், ஒரு சின்ன இவ்வளோ பெரிய தேங்காய், இவ்வளோ பெரிய தேங்காய் எடுத்து காட்டுறேன். தேங்காயை திருவிட்டு வதக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சோம்பு, ஜீரகம் தான் வதக்கிட்டு அரைச்சி ஊற்றினா தான் குழம்பு, கோழி குழம்புக்குலாம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சிக்கன் வேக வச்சு ஒரு 10-15 நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் நல்லா வெந்துருக்கும். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. சிக்கன் நல்லா வெந்துருச்சு. 10 நிமிஷத்துலேயே வெந்துடும் சிக்கன். வெந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து அரைச்ச மிளகாத்தூள் போடுறோம். தேவையான மிளகாத்தூள் போடுறோம். மிளகாய் தனியாக 2 வறுத்து அரைச்சது. ஒரு கிலோ சிக்கன். இதுக்கு நல்லா ஒரு தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறேன். நான் உங்கள்கிட்ட காட்டினேன். இதுக்கு தேவையான உப்பு போடுவோம். 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இன்னொரு ஸ்பூன் போட்டேன். 2 ஸ்பூன் போட்டுருக்கேன். 10 நம்ம போட்டுக்கோங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு இது மிளகா காரம் போக ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் தேங்காய் போட்டு தாளிச்சு கட்டலாம். மிளகாத்தூள் எல்லாம் போட்டு 10 நிமிஷம் ஆகிடுச்சு. நல்லா குழம்பு ஊற்றிட்டு இப்போ நம்ம அதுக்கு தேவையான தேங்காய் போட்டுடலாம். இப்போ தேங்காயில் சோம்பு, ஜீரகம், மிளகு போட்டு வதக்கிட்டு அரைச்சிருக்கேன். வதக்கிட்டு அரைச்சது தேங்காய். குழம்பு கோழி குழம்பா இருந்தாலும் மட்டன் குழம்பா இருந்தாலும் தேங்காயை வதக்கி ஊற்றிட்டு வச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். மிளகாயும் தனியாயும் வறுத்து வச்சு அவசரமாக நம்ம ஆஃபீஸ் போகிறவங்களாம் தூள் போட்டு தான் வைக்கணும். அதுக்கு 2 ஸ்பூன் மிளகாத்தூள்னா 4 ஸ்பூன் மல்லித்தூள் போடணும். அப்போ தான் கோழி குழம்பா இருந்தாலும் மட்டன் குழம்பா இருந்தாலும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் தேங்காய் வேணும்னா போடலாம், வேடாதவங்க அவசரமாக அப்படியே எடுத்துகிட்டு போகலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் தேங்காய் போட்டு வச்சிங்கன்னா குழம்புலாம் எல்லா குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரீயாக போகிறத விட வதக்கிட்டு போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு சின்ன தேங்காய், ஒரு தேங்காய் இதுக்கு போட்டிருக்கேன் நான். இப்போ வந்து உங்களுக்கு குழம்பு நிறையா தேவைப்படும்.
இதுக்கு பாருங்கள், கொஞ்சோண்டு புளி. எப்போதுமே சிக்கன் குழம்பு வச்சா கொஞ்சம் புளி ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதில் ஒரு நச்சுத்தன்மையெல்லாம் இருக்கும், அப்போ தான் போகும்பாங்க எல்லோரும் தெரியாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு புளி ஊற வச்சு கரைச்சி அதில் சேர்க்குறேங்க, குழம்புல சேர்க்குறேன். நல்லாயிருக்கும் குழம்பு, சூப்பராக இருக்கும் மட்டன் குழம்பு. எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணுறேன். எல்லாம் கரெக்டாக இருக்குங்க நான் போட்டதெல்லாம். இப்போ நம்ம தாளிச்சு கொடுப்போம். இதில் எண்ணெய் போட்டிருக்கேன், பட்டை லவங்கம் தாளிச்சு கொடுத்துக்கலாம். நம்ம பட்டை லவங்கம் ஏலக்காய் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம், இதெல்லாம் தாளிச்சு கொடுப்போம். இப்போ இதில் ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம், பூண்டு நசுக்கின பூண்டு போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் நசுக்கின சின்ன வெங்காயம், எல்லாம் கரெக்டாக இருக்குது. நான் ஊற்றினது எல்லாமே கரெக்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் இடத்துல தண்ணி சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் அப்பயும் சேர்த்துருக்கேன், இப்பயும் கொஞ்சம் சேர்த்துக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மெத்தடில் குழம்பு வைங்க. சிக்கன் போட்டேன். வெங்காயம்லாம் அரிஞ்சிச்சு இந்த ஸ்டேஜில் நம்ம அரை பண்ணிட்டு இதை நம்ம இதில் சேர்த்துடலாம். அருமையான சிக்கன் குழம்பு ரெடி. இப்போ நம்ம இதை நிறுத்தி வச்சுருவோம்.
அப்படியே வாசனையாக கொதிச்சுட்டு நிறுத்தி வச்சிடலாம். அப்படியே சாப்பாடு எடுக்கும்போது கிண்டிட்டுக்கலாம். சூப்பர், நிறுத்திட்டேன். இந்த குழம்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ, வணக்கம்.